ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெய் கிருஷ்ணா ஜெகன் சேனல். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காயினை வச்சு மேஜிக் பண்ணுற ட்ரிக். இது எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு காயின் எடுத்துக்கோங்க. உங்கள் கையை இப்படி ஷோல்டர் மேலே வச்சு இந்த காயின் இப்படி பண்ணணும். ஓகே, அடுத்து பாருங்கள், பார்த்துக்கோங்க, காயின் காணோம். சட்டை கூட உதறேன், பார்த்துக்கோங்க, காயின் காணோம். இந்த மேஜிக் எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போது ஒரு காயின் எடுத்துக்கோங்க. காயின் எடுத்து லெஃப்ட் ஹேண்டில் வச்சு ரைட் ஹேண்ட்லேயும் வச்சுக்கலாம். ஓகே, நான் லெஃப்ட் ஹேண்டில் காயின் வச்சுருக்கேன், ரைட் ஹேண்ட் இப்படி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு 2 டைம்ஸ் இந்த மாதிரி கீழே விட்டுருங்க. ஓகே, அடுத்து இப்போ இப்படி கீழே விழும்போது நீங்கள் இந்த ரைட் ஹேண்டில் எடுத்து காயினை டக்குன்னு தெரியாமல் காயின் எடுத்து இந்த சட்டை மேலே இப்படி வச்சுட்டே வாங்க. யாருக்கும் தெரியாது. பார்த்துக்கோங்க, காயின் காணோம். எங்கன்னா இதோ இருக்குது காயினு. இதான் மேஜிக். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.